கார்த்திக் ப்ரோ, இப்போ தல படம் ஏதாவது அப்டேட் இருக்கா? நெக்ஸ்ட் மூவி ஏதாவது மே 1 இத ஃபர்ஸ்ட் லுக் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? இது கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். மே 1ஆம் தேதி ஏதாவது ஒன்று வரும். ஓகே. இது ஏதாவது அப்டேட் இருக்கா ப்ரோ? 61 ஏதாவது வேற ஏதாவது புது அப்டேட் ஏதாவது சொல்றேன் நீங்க கூட அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல. இல்ல ப்ரோ, இதுவும் இது வரைக்கும் தெரியலையே. மவுண்ட் ரோட் செட்டு போட்டு எடுத்துட்டு இருக்காங்க ஹைதராபாத்ல. அது ஒன்று தான் பேங்க் ராபரி. அதுல வந்து நெகட்டிவா இருந்து பாசிட்டிவ் ஆகி கடைசியாக நெகட்டிவா முடியும்னு நினைக்கிறேன் கேரக்டர். அந்த மாதிரி ஒரு ரோல். மங்காத்தால இருக்குல்ல, மங்காத்தால நல்லவராக இருந்து கெட்டவராகி அதுக்கப்புறம் கடைசியாக கெட்டவராக, அந்த மாதிரி இதுல நெகட்டிவான கேரக்டரா இருந்து அதுக்கப்புறம் பாசிட்டிவ் ஆகி திரும்ப கிளைமேக்ஸ்ல நெகட்டிவ், அந்த மாதிரி வரும். வில்லன் ப்ரோ ஏதாவது அப்டேட் இருக்கா? வில்லன் யார் பண்றாங்க? வில்லன்னா இவர் தான் வில்லன் படத்திலேயே. ஆனா ஈக்குவலா இன்னொரு கேரக்டர் ஒன்று இருக்கும். அதுக்கு ஈக்குவலானா இந்த இந்த கமல் படத்துல மோகன்லால் கமல் இருப்பாங்களே உன்னை போல, அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு ஒரு ஹீரோ யாராவது பேசிட்டு இருக்காங்கன்னாங்க. யாருன்னு தெரியல. வில்லன் இவர் தான். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. சுதா கொங்குற ப்ராஜெக்ட்ல தலையா ப்ரோ இல்லை சூர்யாவா ப்ரோ? சூர்யா தான். ஓகே. தலை டாக் அது அப்புறம் இருக்குமா ப்ரோ? தலையை வச்சு எடுக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன். ஓகே ப்ரோ.